Good evening to all my civil engineering students, faculty and engineers of the civil engineering. Today and in this video we are going to see an important change which has taken place recently in our civil engineering field. That is, the NBC 2016 has been withdrawn. அதாவது 2016 நேஷ்னல் பில்டிங் கோட் என்பது திரும்ப பெறப்பட்டு விட்டது. அதற்கு பதிலாக we are having a new national standard, not the code, it's a standard, NBCS 2026 என்று புதிதாக ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது கட்டிடங்களின் தேசிய தரக்கட்டுமான நெறிமுறைகள் 2026 என்ற புதிய பெயரிலே அது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணத்தை எங்கிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம், அதாவது பிஏஎஸ் வெப்சைட்லேருந்து எப்படி அதை நாம் டவுன்லோட் செய்வது என்பதைத்தான் இந்த வீடியோவில் மிக முக்கியமாக நாம் பார்க்க போகிறோம். I am Professor Kandasamy, formerly Professor of Civil Engineering and Head of the Department of many government engineering colleges. Presently I am putting videos in this channel. Okay, you can find civil engineering videos, literary videos and religious videos there. Okay, now we'll proceed with the discussion. The recent development in civil engineering. This is the 2016 code which has been published in 2 volumes with 11 chapters. Okay, now Bureau of Indian Standards has now withdrawn this standard and it has become NBCS 2026. This is useful for all government engineers, practicing engineers, faculty of civil engineering, குடிகளின் பொறியியல் துறை பேராசிரியர்கள், ஆராய்ச்சி அறிவியலாளர்கள், ரிசர்ச் ஸ்காலர்ஸ் மற்றும் என்னுடைய இனிய மாணவ சமுதாயமான பட்ட மேற்படிப்பு மற்றும் பட்டப்படிப்பு மாணவர்கள், அதாவது அரசு பொறியியற் கல்லூரிகள், அரசு உதவி பெறும் பொறியியற் கல்லூரிகள் மற்றும் மூத்த தனியார் பொறியியல் கல்லூரிகள் in which civil engineering branch has been retained even in this artificial intelligence era. That core branch is retained, and in addition to that, now a multi-story building construction or a huge civil engineering project also needs the help of a mechanical engineer, electrical engineers, even communication engineers, IT engineers, etc. So those who are involved in the can have an opportunity to work in a civil engineering project. All this will be a useful document. So National Building Code of India 2016, this is the what is the notification page in the BAS website. இது 2 வால்யூமாக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. முற்றிலுமாக திருத்தி அமைக்கப்பட்ட இந்தியாவின் கட்டுமான நெறிமுறைகள் என்று இதை நாம் குறிப்பிடலாம். ஓகே, இது எப்போது நடந்தது, when this changes occurred அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, Government of India has issued a gazette notification on 30th April. BAS has withdrawn the 2016 National Building Code. On the same day, the new NBCS 2026 has also been established. It means from the very next day, ஒன்றிய அரசிதழ் 30/4/26 அறிவிக்கப்பட்டது. 1/5/2000 முதல் நடைமுறைக்கு வந்துவிட்டது. இது எங்கிருந்து டவுன்லோட் பண்ணலாம் என்றால் வெப்சைட்லேருந்து பிஎஸ் வெப்சைட்லேருந்து நாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். குட் ஈவினிங். நவ் வில் see how to download the new NBCRS 2026 from the VAS website. So just we'll type in any browser. Okay, you take the URL as Bureau of Indian Standard BAS. Okay, now you will get the BAS website and the website access பண்ணிக்கோங்க. Now you can see the National Building Code of India revised now as National Building Construction Standards 2026 இந்த ஃபோட்டோகிராஃபு, அப்புறம் இந்த புது நோட்டிஃபிகேஷன் National Building Construction Standards 2026 இது ரீசெண்டாக ஒரு 48 டேஸ்க்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ணால ஸ்டில் இட் இஸ் அவைலபிள் ஃபார் டவுன்லோட் இன் வெப்சைட். ஸோ இதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. ஸோ யூ வில் கெட் த நெக்ஸ்ட் பேஜ் லைக் திஸ். இதில் நீங்கள் மெம்பர் ஆகி லாகின் பண்ணியும் பண்ணலாம். இல்லை இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாட்டமில் SP16 2006 லைஃப் சைக்கிளை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரிவைஸ்டு, அமெண்டட் அண்ட் ரிவைஸ்டு. இதில் ரிவைஸ்டை கிளிக் பண்ணிங்கன்னா யூ வில் கெட் 2026 கோடு. ஓல்டு கோடு வேணுனாக்கா
SP7 2016 க்ளீன் பண்ணிக்கலாம். நவ் இயர் ஆல்சோ ஒன் மோர் ஆக்ஷன் டைரக்ட்லி பண்ணுறதுக்கு ஒன் கிளிக் டவுன்லோட்னு ஒரு ஆக்ஷன் இருக்குது. நவ் ஐ எம் கோயிங் டு கிளிக் திஸ். இப்போ வந்து வி ஹவ் டு வெயிட் ஃபார் சம் மோர் தேன் 1 minute எக்ஸட்ரா. ஸோ தட் இது வந்து இட்ஸ் a 3000 pages டாக்குமெண்ட். ஒரு 2000 பக்கங்களுள் 2 புத்தகங்களாக இது வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ அது முழுவதும் வந்து தரவிறக்கம் செய்வதற்கு இட் வில் டேக் ஒரு நிமிடத்திற்கு மேலாகும். அதுவரை பொறுமையாக காத்திருந்து நாம் வந்து இப்போது வந்து இதை பார்க்கலாம். இப்போது இந்த இது இருக்குல்ல, இந்த மாதிரி உங்களுக்கு அடோப் வெப்சைட்டில் பிடிஎஃப் ஃபார்மில் வந்து இது டவுன்லோட் ஆகிடும். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் அப்படியே சேவ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ திஸ் இஸ் அ ஸ்டாண்டர்ட். இப்போ இதில் எப்படி இருக்குன்னாக்க உங்களுக்கு வந்து வால்யூம் 1 அண்ட் SP16 அண்ட் வால்யூம் 2 வந்து ஒரு 520th பேஜில் வந்து யூ வில் ஹாவ் த நேஷ்னல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் வால்யூம் 2. இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இட் கண்டைன்ஸ் ஆல் த ப்ரொவிஷன்ஸ் ஆஃப். இப்போ நீங்கள் இந்த கண்டென்ட்ஸ் பேஜை பார்த்தீங்கன்னாக்கா வால்யூம் 1 கண்டைன்ஸ் பில்டிங் மெட்டீரியல்ஸும் மேஜர் பில்டிங் மெட்டீரியல்ஸ், மேஜர் கோட்ஸ் ஆஃப் பில்டிங் டிசைன் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வந்து இதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. வால்யூம் 2ல் வந்து பில்டிங் சர்வீசஸ், லைட்டிங், வெண்டிலேஷன், ஏர் கண்டிஷன் எக்ஸெட்ரா, லிஃப்ட் இன்சுலேஷன் எக்ஸெட்ரா, பில்டிங் சர்வீசஸ், ப்ளம்பிங் சர்வீசஸ், ஃபயர் அண்ட் லைஃப் சேஃப்டி, இந்த மேஜர் 3 டாப்பிக்கில் உள்ளது எல்லாத்தையுமே வந்து இதில் இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. ஸோ வாட் யூ டூ இஸ் யூ டவுன்லோட் திஸ் அண்ட் யூ கேன் யூஸ் இட் கன்வீனியன்ட்லி. ஓகே, தேங்க்யூ வெரி மச். ஆகவே நம்ம தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வாருங்கள். சப்சிக்வெண்ட் வீடியோஸில் எல்லாமே வந்து வில் see the details about the revisions, what has happened, எந்த பேக்ரவுண்டில் வந்து they have come to a decision to remove certain classes, புதுசாக என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகே, and what are the things we'll see in the next video. Until then, subscribe and watch this channel. Thank you very much.